பிரைஸ் தி லார்ட். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாய் கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புத்தகம் 30ஆம் அதிகாரத்தில் பிரதிஷ்டையின் பாட்டாகிய தாவீதின் சங்கீதம் என்று எழுதப்பட்டிருக்கு. அதில் 10ஆம் வசனம் 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவை உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தாவை உம்மை நோக்கி கெஞ்சினேன். என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணி நீர் என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைத்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடைக்கட்டினீர். என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை என்னென்றைக்கும் துதிப்பேன். இங்கே தாவீது தன் துக்கம் மாறினதை, தன் புலம்பல் மாறினதை, தன் கஷ்டங்கள் மாறினதை, தன் போராட்டங்கள் மாறினதை, தன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய ஜெயத்தை பெற்றதாக அவர் துதிக்கிறார் தேவனை. அவருடைய புலம்பல், அவருடைய வேதனைகள், அவருடைய கஷ்டங்கள் எல்லாம் மாறி அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஜெயத்தை கண்டு அவருடைய வாழ்க்கையில அவர் கண்ட இன்பத்தை இங்கே துதிக்கிறார். அதைத்தான் அவர் சொல்லுகிறார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினார் என்று சொல்லி. என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதரா சகோதரி, இன்றைக்கு நீங்கள் எதை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, எதை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, எதை குறித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, அவைகளெல்லாம் தேவன் மாற்ற போகிறார். மாற்றம் உன் வாழ்க்கையில வரப்போகிறது. அதாவது உன் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ண போகிறார். தாவீதுடைய வாழ்க்கையில ஆண்டவர் மாற்றினது போல இன்றைக்கு கர்த்தர் உங்கள் துக்கத்தை மாற்றி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். உங்கள் புலம்பலை மாற்றி ஆனந்த களிப்பாய் மாற பண்ண போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துயரங்கள், போராட்டங்களுக்கு எல்லாம் கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து அவையின் மீது கர்த்தர் ஜெயத்தை கொடுக்க போகிறார். பாருங்க தாவீது எப்படி சொல்றார் பாருங்க. 1ஆம் வசனத்துல 31, கர்த்தாவே என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ வெட்டாமல் நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடியால் உம்மை போற்றுகிறேன். சத்துரு தாவீது மீது ஜெயத்தை பெற்று அவர்கள் மகிழாதபடிக்கு, தாவீது ஜெயம் பெற்று மகிழும்படிக்கு கர்த்தர் தாவீதை கை தூக்கி எடுத்தார். அது மாத்திரம் அடுத்து சொல்றாரு, என்னை நீர் குணமாக்கினீர். என் வியாதியின் நேரத்திலே, என் துன்பத்தின் நேரத்திலே, என் புலம்பலின் நேரத்திலே நான் இரட்டை உடுத்தி கொண்டு உமக்கு முன்பாக நான் உட்கார்ந்தேன். என் இரட்டை களைத்து போட்டு என்னை குணமாக்கினீர். ஹல்லேலூயா. அடுத்து சொல்றார் பாருங்க, இன்னும் கர்த்தாவே நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடு காத்தீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, என்ன அருமையான வார்த்தை. சத்துரு மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் தாவீதை தூக்கி எடுக்கிறார், தாவீதை குணப்படுத்துகிறார், தாவீதை உயிரோடு காக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் சொல்லுகிறார், சத்துரு உங்களை மேற்கொள்ள தேவன் விடமாட்டார். உங்களை கை தூக்கி எடுத்து பெரிய ஜெயத்தை கொடுப்பார். உங்கள் வியாதியிலே நீங்கள் சத்துரு உங்கள் வியாதியை கண்டு அவன் மகிழ்ந்து கலி கூறாதபடிக்கு கர்த்தர் உன்னை குணமாக்கி உன் சத்துருக்கள் விழுந்து போகும்படி செய்வார். உங்களுக்கு ஆரோக்கியத்தை கர்த்தர் உண்டாக்குவார். அது மாத்திரமல்ல, உங்களை உயிரோட காப்பார், உங்கள் ஜீவனை காப்பார், போகில வருகிற உங்களை பாதுகாப்பார். சத்துரு உங்கள் ஜீவனை எடுத்துக்கொள்ளாதபடி கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்களை பாதுகாப்பார். என் அன்புக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, சொல்லுகிறார், ஆண்டவரே நீர் என் பருவத்தை திடமாய் நிற்க பண்ணியிருந்தீர். பாருங்க அடுத்து சொல்றாரு, என்னுடைய வாழ்க்கையை, என் பர்வதத்தை நீ திடமாய் நிற்க பண்ணியிருக்கிறீர். ஆனால் ஆண்டவரே நீர் மறைத்து கொண்ட போதும் நான் கலங்கினேன். நான் குழியில் இறங்குவையில் என் இரக்கத்தால் என் லாபம் உண்டு. புழுதி உம்மை துதிக்குமோ, உமது சத்தியத்தை அறிவிக்குமோ என்று சொல். கர்த்தாவே எனக்கு இறங்கும், சகாயம் பண்ணும் என்று கெஞ்சினார். அதுதான் சொல்ற, இப்படியெல்லாம் நான் புலம்புனேன், இப்படியெல்லாம் நான் கெஞ்சினேன். அதனால கர்த்தர் என் புலம்பலை ஆனந்த களிப்பாக, ஜெயமாக, மகிழ்ச்சியாக, சுகமாக, ஜீவனோடு சகாயம் பண்ணி
என்னுடைய வாழ்க்கையை நிலைப்படுத்தினார் என்று சொல்லி இங்க சொல்லுகிறார். இன்றைக்கு நிலையில்லாத சோர்ந்து போய் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கைக்கு கர்த்தர் ஒரு நம்பிக்கையை ஊற்றுகிறார், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறார். என்ன? உன் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றி உன்னை போற்றி துதிக்கும்படி, ஜெயத்தின் பாதையில் நடத்தும்படி, மேன்மையான பாதையில் நடத்தும்படி, உங்களுடைய ரட்டை கலைத்து போட்டு உங்களுடைய அழுக்கான வஸ்திரங்களை, துன்பத்தின் வஸ்திரங்களை ஆண்டவர் கலைத்து போட்டு உங்களை மகிழ்ச்சியினாலே கட்டி கர்த்தர் எழுப்ப போகிறார். ஹல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, தாவீதுக்கு மாத்திரமல்ல, வேதம் சொல்லப்படுகிறது. அடுத்து பாருங்க, வேதம் சொல்லப்படுகிறது எஸ்தர் என்னும் புஸ்தகத்துல நாம் வாசிக்கும் பொழுது, எஸ்தர் என்னும் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்துல முழு யூத குலத்தையும் அழிக்கும்படி ஆமான் தீர்மானம் பண்ணினார். அதற்கு அகஸ்வேரு ராஜா தன் மோதிரத்தினாலே முத்திரை போட்டு கொடுத்தார். எதனாலே? தேசம் முழுவதும் புலம்பலும் அலறுதலும் கண்ணீரும் துக்கமும் நிறைந்தது. 4ஆம் அதிகாரத்தில் நடந்த யாவையும் மொர்தெகாய் அறிந்த பொழுது, மொர்தெகாய் தன் வஸ்திரங்களை கிழித்து ரெட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்தோட அலறி கொண்டிருந்தான், புலம்பிக் கொண்டிருந்தான். அதனால யூதர் குலத்திலே மகா துக்கமும் உபாசமும் அழுகையும் புலம்பலும் உண்டாய் அநேக ரெட்டுடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்தார். மரணத்தின் நாள் குறிக்கப்பட்டது. யூத குலமே அழிக்கப்பட போகிறது. யூதர்கள் எல்லாம் சாக போகிறார்கள். எல்லாம் முடிய போகிறது. எல்லாம் அழிந்து போக போகிறார்கள். ராஜாவின் அதிகாரம், ராஜாவினால் உண்டான பயங்கரம், ஆமான் பயங்கரமான காரியங்களை செய்ய ஆரம்பித்தார். ஆனால் நடந்தது என்ன? வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 9ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது காரியம் மாறுதலாய் முடிந்தது. இஸ்ரவேல் ஜனங்களுடைய, யூத ஜனங்களுடைய புலம்பலை கர்த்தர் மாற பண்ணினார். பாருங்க, அவனுடைய துயரங்கள் நீங்கினது. 21ஆம் வசனத்திலே வருஷந்தோறும் ஆதார் மாதத்திலே 14ஆம் தேதியிலே யூதர் தங்கள் பகைஞருக்கு நீங்களாக்கி இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகும். அவர்கள் சந்தோஷம் சஞ்சலம் சந்தோஷமாகும், அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதமாக அனுசரித்து வந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி உண்டானது. 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது மொர்தெகாய் இளநில வெள்ளையுமான ராஜவஸ்திரமும் பெரிய பொன்முடியும் பட்டு தாம்பரமும் அணிந்தவனாய் ராஜாவிடத்தில் புறப்பட்டான். சூசான் நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது. இவ்விதமாய் யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் ஆனந்தமும் உண்டாயிற்று. ஹல்லேலூயா. எல்லா நாடுகளிலும் எல்லா பட்டணங்களும் யூதர்களுக்குள்ளே மகிழ்ச்சி களிப்பும் விருந்து கொண்ட நாள் நல்ல நாளமாக இருந்தது. யூதர்கள் பயப்படுகிற பயம் தேசத்து ஜனங்களை பிடித்ததினால் அவர்கள் அநேக மார்க்கத்தில் அமைந்தார்கள். நினைத்து பார்க்க முடியாத ஒரு பெரிய மகிழ்ச்சி யூதர்களுக்குள்ளே உண்டானது. அதுதான் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உன் புலம்பலை கர்த்தர் ஆனந்த மகிழ்ச்சியாய் மாற்ற போகிறது. புலம்பலை துன்பத்தை மேற்கொள்ளுகிற நினைத்து பார்க்க முடியாத ஒரு சந்தோஷம் உன் வாழ்க்கையிலே முதலாவது தேவன் கட்டளையிட போகிறார். 2வது யாத்ராகமம் என்ற புஸ்தகத்திலே 15ஆம் அதிகாரத்திலே வாசிக்கப்படும் பொழுது, அப்பொழுது மோசே இஸ்ரவேல் ஜனங்களும் புகழ்ந்து பாடின பாட்டு, மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரை வீரனர் கடலை தள்ளினார் என்று சொல்லி. 20ஆம் வசனத்திலே ஆரோனும் சகோதரியாகி மீரியாமும் என்னும் தீர்க்கதரிசியானவளும் கையிலே தம்புரை எடுத்துக்கொண்டு சகல ஸ்திரீகளும் தம்புரோடும் நடனத்தோடும் பின்னே புறப்பட்டார்கள். மீரியாம் அவர்களுக்கு பிரதிவசனமாக, கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரை வீரர்கள் கடலை தள்ளினார் என்று பாடினார்கள். 430 வருஷம் அடிமைதல், 430 வருஷம் புலம்பல், கண்ணீர், ஒடுக்குதல், துன்பம், போராட்டம். 430 வருஷம் முடிந்த அந்த நாளிலே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கினார். ஓ ஹல்லேலூயா. புலம்பலின் மீது வெற்றி, புலம்பல் மீது விடுதலை, புலம்பல் மீது ஒரு பெரிய ஆர்ப்பரிப்பு உண்டானது, மகிழ்ச்சி உண்டானது. துன்பம் நீங்கினது, துயரம் நீங்கினது, அடிமைதனம் நீங்கினது, விடுதலை வந்தது. காரணம், என் தேவன் அவர்களுக்கு சொன்னபடியே அவருடைய வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றினார், விடுதலை கொடுத்தார்.
ஆகினாலே இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு 430 வருஷம் இருந்த புலம்பலையும் அடிமைதனத்தையும் கண்ணீரையும் துக்கத்தையும் மாற்றின ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில எத்தனை வருடங்கள் நீங்கள் புலம்பலோடு கண்ணீரோடு இருக்கிறீர்கள் என்று ஆண்டவருக்கு நன்றாய் தெரியும். ஆகினாலே இன்றைக்கு உன் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். ஒரு பெரிய ஜெயம், புலம்பலின் மீது ஜெயம். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஜெயம் புலம்பலின் மீது, நினைத்து பார்க்காத சந்தோஷம், எதிர்பார்க்காத வெற்றியின் சந்தோஷம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை, வெற்றியின் மகிழ்ச்சியை உங்கள் வாழ்க்கையில கொடுத்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சகல ஆசீர்வாதத்தை தேவன் கொடுப்பார். அடுத்தபடியாக வேதம் சொல்லப்படுகிறது, சங்கீதங்களின் புத்தகம் 16ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது பாருங்க, தாவீது சொல்றாரு 16ஆம் அதிகாரத்தில் 1 சூப்பரா இருக்கும். ஆனால் 5ஆம் வசனம், கர்த்தரின் சுதந்திரத்தை என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்று, நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்த, ஆம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. பாருங்க, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளந்தரியங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கேன், அவர்கள் என் வலது பரியாசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சம் நம்பிக்கையோடு தங்கியிருக்கும். என் ஆத்மா பாதளத்தில் விடி, உம்முடைய பரிசுத்தவான்கள் அழிவை காணவட்டீர். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தீர். உம்முடைய சமூகத்திலே பரிபூர்ண ஆனந்தம், உம்முடைய வலது பரியாசத்திலே நித்திய பேரின்பமும் உண்டு. ஹல்லேலூயா. தாவீதுடைய புலம்பலை கர்த்தர் சந்தோஷமாய் மாற பண்ணுகிறார். என்ன? பரிபூர்ண மகிழ்ச்சி, பரிபூர்ண ஆனந்தம். ஹல்லேலூயா. பாருங்க, அவருடைய சத்துருக்கள் மீது கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்து நேர்த்தியான இடத்தை கர்த்தர் கொடுக்கிறார். தாவீதின் சுதந்திரத்தை கர்த்தர் காப்பாற்றுகிறார். அது மாத்திரமல்ல, தாவீதுக்கு தேவன் ஆலோசனை கொடுக்கிறார். தாவீது எப்பொழுதும் கர்த்தரை அவருக்கு முன்பாக வைத்திருக்கிறார். கர்த்தர் எப்பொழுதும் தாவீதுடைய வலது பரியாசத்தில் வீற்றிருக்கிறார். ஆகினாலே தாவீதுடைய இருதயம் பூரித்தது, தாவீதுடைய இருதயம் மகிமை களி கூர்ந்தது, அவனுடைய நம்பிக்கை எப்பொழுதும் அவரோடு கூட இருந்தது. பாருங்க, தேவன் எப்பொழுதும் தாவீதை பரிசுத்தவான்களாக கண்டு அவர் அழிவை காணவிட்டாதபடி பாதுகாக்கிறார். ஜீவ மார்க்கத்தை தாவீதுக்கு கர்த்தர் தெரியப்படுத்தினார். தாவீதுக்கு தேவனுடைய சமூகத்திலிருந்து பரிபூர்ண ஆனந்தமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகட்டும். ஆமென். அன்புக்குரியவர்களே, தாவீதுடைய வாழ்க்கையில பரிபூரண மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டாகும். புலம்பலை கர்த்தர் மாற்றினார். ஆம், தாவீதுடைய வாழ்க்கையில சத்துருக்கள் மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் ஒரு மேற்கொள்ளுகிற ஆனந்த மகிழ்ச்சியை கர்த்தர் தாவீது கொடுத்தார். அடுத்து யூதர்கள் நினைத்து பார்க்காத அவருடைய புலம்பலை மாற்றி ஆனந்த சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுத்தார். மேற்கொள்ளுகிற மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவருடைய அடிமைதனத்திலிருந்து, புலம்பலிருந்து துக்கத்தை மாற்றி அந்த புலம்பல் மீது மகிமையான வெற்றியை கர்த்தர் கொடுத்தார். அடுத்து தாவீதுக்கு அவருடைய புலம்பலை மாற்றி நேர்த்தியான இடத்தை, நேர்த்தியான பங்கை, நேர்த்தியான வாழ்க்கையை கொடுத்து எப்பொழுதும் அவருடைய சமூகத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்த களிப்பும் தேவன் கொடுத்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிற, துக்கத்தோடு இருக்கிற, எதற்கெல்லாம் நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களோ அவையெல்லாம் மாற்றி கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய சந்தோஷத்தை உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்து கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிற தேவன் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். அதற்காகவே அவர் கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ரத்தம் சிந்தி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அவரை நம்புவோம், அவரை பிடித்துக் கொள்வோம், அவரையே சார்ந்திருப்போம். தாவீதை போல கர்த்தரையே பற்றிக் கொள்வோம், கர்த்தருக்காய் வாழ்வோம். கர்த்தர் உங்களை, உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வர்றோம் ஆண்டவரே. தாவீதுடைய வாழ்க்கையில துக்கத்தை நீக்கி, பாடுகளை நீக்கி, அவருடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றி சத்துரு மேற்கொள்ளாதபடி அவருக்கு ஜெயத்தை கொடுத்தது போல, ஆண்டவர் அவரை குணமாக்கினது போல, அவரை உயிரோடு காத்தது போல, அவருடைய வாழ்க்கையை ஆண்டவரை அசையாதபடி ஸ்திரத்தன்மையாய் அவரை காத்து கொண்டது போல, அவருடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினது போல
இன்றைக்கு யாரெல்லாம் வியாதி குறித்து புலம்பல், கண்ணனை குறித்து புலம்பல், ஆண்டவர் போராட்டங்களை குறித்து புலம்பல், இன்னைக்கு அநேக காரியங்களை குறித்து ஜனங்கள் புலம்பி அழுது கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் சந்தோஷத்தை கொடுத்து உயர்த்தும், ஆசீர்வதிக்கும், ஜெயத்தை கொடுக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேட்டீர்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் இன்று முதல் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள். உங்கள் புலம்பலை கர்த்தர் ஆனந்த கழிப்பாய் மாற்றிவிட்டார். God bless you. God bless you.